Dear friends, welcome to AIS American English Center. What you're going to see is the GRE or GMAT and the vocabulary which you have to learn. The vocabulary entails B stands for verb, M stands for noun, ADJ stands for adjective. Entail, what do you mean by entail? What part of speech does it belong to? Entail is a verb. Make necessary arrangements. Entail means make necessary arrangements. Entail, it requires. Entail, it is necessary state. Entail, it involves. Limit the inheritance of property, entail, to a specific succession of heirs. Entail, A on upon B on. So entail means you have the right, you have to make arrangements. The property you are entailed, you have the rights to have the property. Enterprise as a verb and a noun. Willingness to take new ventures, the willingness you have to do new business, enterprise, initiative which you have, the business organization, the plan, that is difficult or daring. Any business which is daring, which is difficult, which you are taking, it is called enterprising. Plan, that is difficult or daring. Example, their latest enterprise, their latest initiative to do business, to sail around the world in a small boat. So enterprise is something which you are taking, a tough and difficult thing, and you are on it. Enterprising, it's a noun, full of initiative. It's adjective also, full of initiative, lot of interest you have, showing enterprise, showing your willingness to do something. Enthrall, it is a verb, it is capturing, enthrall. You are enslaving, you are captivating, you are attracting, hold the complete attention of, as if you are magic, like a magic you are trying to attract somebody, some people, hold still bound. Entice, it is a verb, lure, enticing means luring, attracting, persuade to do something wrong, you are persuading somebody to do something wrong, it is called entice, attraction. Entity, it is a noun, the real being is called entity. The entity means you are in the full form, in the being, entity. Entomology, study of insects is called entomology. Entourage means group of attendants, assistants. Group of assistants is called entourage, retinue. Next, entrains is a noun, put under a spell, entrains. You are making somebody to come under your control as a magic. Condition caused by magical power, carry away. Filled with a strong feeling, lot of feeling is there, entrained with emotion, putting in the trend, filled with the delight. Entreat, it is a verb, plead, you are requesting, entreating. Ask earnestly, asking earnestly is called entreat. Entry is a noun, the entrance is called entry. A way in, the way path in which you go in, right to enter. So entry, you have the right to enter in the place, main, dish of a meal, main dish of a meal is called entry. Example, entry into the exclusive circle, enter into the separate circle. Entrepreneur is the boss, is the CEO, is the managing director, whatever you call. Entrepreneur is the capitalist, business person who assumes the risk of business venture. He is taking the risk to do the business. A contractor, adjective is entrepreneurial. And enumerate, it is a verb, you are listing out. Enumerate, mention one by one, mentioning one by one is called enumerate. Enunciate is a verb, announce, enunciate is announcing. Enunciate is proclaim, utter or speak about. Enunciate is specially, distinctly, pronounce clearly, articulate, speak clearly. So entail, enterprise, enterprising, enthrall, entice, entity, entomology, entourage, entrains, entreat, entry, entrepreneur, enumerate, enunciate. And coming here, environ is a verb, enclose, surround, environ. Environ, it is the noun, surrounding areas of a city, environ. Yawn, long period of a time, is called yawn. An age, longest division of geological time containing two or more eras. So long time, period of time is called yawns.
A pullet. Ornament worn on the shoulder. The ornament which is worn on the shoulder is called a pullet. Ephemeral is an adjective, short-lived. Something which is living for a short time. Ephemeral. Epic. It is a long heroic poem. A long heroic poem is called epic. Mahabharata is epic. Novel or a similar work of art. So celebrating the feats of hero. The hero has done a lot of heroic deeds. So celebrating adjective is also there. Epic. Resembling an epic grand. Epic grand. Now epicure. Connoisseur of food and drink. Any person who is very good in tasting the food, who is specialist in food, he is called epicure. Connoisseur, person who is good in one art, he is called connoisseur of food and drink. Epicure, a gourmet, the meal. Adjective is epicurean. Now epicurean, believing that pleasure is good. Any person who thinks pleasure is good and suffering is bad, he is called epicurean and should be avoided. Any person who says pleasure is good and all the problems should be avoided, he is called an epicurean. Epilogue, a short speech or at conclusion of a dramatic work. After a dramatic work, a short speech is given. It is called epilogue. Epigram, a witty thought, a fun thought, thinking funnily or saying usually short. A short, witty saying is called epigram. Episodic, of a short story, of a story or a play, loosely connected, made up of separate and loosely connected parts. Different are connected. Episodic, different episodes. Epistemologist, a philosopher who studies the nature of knowledge. A philosopher who studies the nature of knowledge is called epistemologist, and the noun is epistemology. Epitaph, it is the inscription in memory of a dead person. Inscription in memory of a dead person is called epitaph. As on a tombstone, on his tombstone, epitaph will be written, epitaph. Epithet, word or phrase characteristically used to describe a person or thing. So, the characters used to describe about a person or a thing is called epithet. Description, phrase to characterize a person is called epithet. Envirin, eon, epaulet, ephemeral, epic, epicure, epicurean, epilogue, epigram, episodic, epistemologist, epitaph, epithet. So dear friends, entail means you are making certain necessary arrangements, enterprise, willing to take new risk-taking things, enterprising, full of initiative, enthrall, you are enslaving, capturing, attracting, entail, you are luring somebody to do something. Entity, a real being. Entomology, study of insects. Entourage, a group of attendants or assistants. Entrance, make other people to fall under a magic. Entreat, you are pleading and asking. Entry, the entrance. Entrepreneur, the person who takes the risk in a business. Enumerate, you are listing. Enunciate, you are announcing. Environ, the surrounding area. Eon, a long period of time. Epaulet, ornament which is worn on the shoulder. Ephemeral, something which is short-lived. Epic, a long heroic poem. Epicure, any person who is a specialist in the food and drink. Epicurean, a person who believes in pleasure and not in sadness. Epilogue, a short speech after a dramatic work. Epigram, a witty thought or a saying. Episodic, something loosely connected, short stories. Epistemologist, any person, a philosopher who studies about knowledge. Epitaph, inscription for a dead person. Epithet, the word or characters which is used to describe a person or a thing is called epithet. Hope you are able to get it. நண்பர்களே, ஏஸ் அமெரிக்கா ஆங்கில வகுப்புகளுக்கு வரவேற்கிறோம். சொற்களை பார்க்கிறீர்கள். என்டைல் என்றால் என்ன? பீனா வினைச்சொல், என்னன்னா நவுன், ஏடிஜேனா அப்ஜெக்டிவ். என்டைல் என்றால் மேக் நெசசரி, தேவையானதை செய். என்டைல் என்றால் தேவையானது. என்டைல் என்றால் கண்டிப்பாக தேவைப்படுகிற, இன்வால்வ், ஈடுபட்டு இருக்கக்கூடிய. லிமிட் த இன்ஹெரிட்டன்ஸ் ஆஃப் டு எ ஸ்பெசிஃபிக் சக்சஸ் ஆஃப் ஹேர், சொத்துக்களை வாரிசுகளுக்கு உரிமையுடன் பெறுவதை என்டைல் என்று சொல்கிறோம். என்டர்பிரைஸ் என்று சொல்கிற பொழுது அது வினைச்சொல்லாகவும் பெயர் சொல்லாகவும் வருகிறது.
willingness to take new ventures, புதிய புதிய வேலைகளை, புதிய புதிய வியாபாரங்களை, தொழில்களை செய்யக்கூடியவர், செய்வதை என்டர்பிரைஸ் என்று சொல்கிறோம். இனிஷியேட்டிவ், அந்த ஊக்கமும் உற்சாகமும், பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன், நிறுவனம், நிறுவனம் சொல்லலாம், என்டர்பிரைஸ் என்றால் அது பிளான், ஒரு கஷ்டமான திட்டம். தே லேட்டஸ்ட் என்டர்பிரைஸ் டு சேல் அரவுண்ட் த வேர்ல்ட் இன் ஏ ஸ்மால் போட், ஒரு சிறு படகின் மூலமாக உலகம் முழுக்க சுற்றி பார்க்கலாம் என்ற அவர்களுடைய புதிய உத்வேக தைரியம் என்டர்பிரைஸ் என்று சொல்லலாம். என்டர்பிரைசிங் என்றால் ஃபுல் ஆஃப் இனிஷியேட்டிவ், நிறைய ஆக்கமும் ஊக்கமும் இருக்கக்கூடியவர்கள். ஷோயிங் என்டர்பிரைஸ் என்றால் என்ன? அவர்களுடைய திறமையை காண்பிப்பது. என்த்ரால் என்றால் என்ன? வினைச்சொல். கேப்சர், கவர்ந்திழுப்பது. என்ஸ்லேவ், அடிமையாக்குவது. கேப்டிவேட், கவர்ச்சிகரமாக ஒருவரை பயப்படுத்துவது. ஹோல் த கம்ப்ளீட் அட்டென்ஷன் ஆஃப் அசெட் மேஜிக், மந்திரத்தால் வசியம் செய்வது போல வசீகரிப்பதை என்த்ரால் என்று சொல்கிறோம். ஹோல் ஸ்பெல் பவுண்ட், அவர்கள் பேசுவதற்கு கூட ஒன்றும் முடியாமல் ஏதோ மந்திரத்தில் கற்றுண்டது போல் இருப்பதை என்த்ரால் என்று சொல்கிறோம். என்டைஸ் என்றால் லூர், லூர் என்றால் என்ன? கவர்ச்சியுடன் கவர்ந்திழுப்பது. பெர்சுவேட் டு டு டூ, ஒருவரை வலியுறுத்துவது ஒன்று செய்வதற்கு, அதுவும் கெட்ட விஷயங்கள். அட்ராக்ட், அவர்களை கவர்ந்திழுப்பது. டெம்ப், உணர்ச்சிகளை தூண்டுவது. என்டிட்டி என்று சொல்கிற பொழுது ரியல் பீயிங், உண்மையாக ஒன்று முழுமையாக இருப்பது. என்டமாலஜி, ஸ்டடி ஆஃப் இன்செக்ட், புழுக்களை பற்றிய படிப்பு என்டமாலஜி என்று சொல்கிறோம். என்டுரேஜ் என்றால் குரூப் ஆஃப் அட்டெண்டன்ஸ், அப்போ ஒருவருக்கு உதவியாளர்கள் குழு இருப்பதை அதை என்டரேஜ் என்று சொல்கிறோம். அடுத்ததாக என்ட்ரன்ஸ் என்று சொல்கிற பொழுது புட் அண்டர் அ ஸ்பெல், ஒருவரை மந்திரத்தால் வசியம் செய்வது. கேரி அவே வித் எமோஷன், புட் இன் டு ட்ரென்ஸ், ஃபில் வித் டிலைட். என்ட்ரீட் என்றால் வினைச்சொல், ப்ளீட், கெஞ்சுவது, கேட்பது. ஆஸ்க், ஏர்னஸ்லி, ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது. என்ட்ரி என்று சொல்கிற பொழுது பெயர்ச்சொல், என்ட்ரன்ஸ், நுழைவு, வாயில். வே இன், ரைட் டு என்டர், உள்ளே நுழைவதற்கு முழு அதிகாரம். மெயின் டிஷ் ஆஃப் எ மீல், ஒரு உணவினுடைய முக்கியமான, சாப்பாட்டினுடைய முக்கியமான ஒரு உணவு வகை. என்ட்ரி இன் டு த எக்ஸ்க்ளூசிவ் சர்க்கிள். ஆண்டர்பிரனர் என்றால் முதலாளி, பிஸ்னஸ் பர்சன் ஹூ அஸ்யூம்ஸ் த ரிஸ்க் ஆஃப் எ பிஸ்னஸ் வெஞ்சர், புதிய வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவரை எந்த ஆண்டர்பிரனர் என்று சொல்கிறோம். கான்ட்ராக்டர், ஒப்பந்தக்காரர். இதனுடைய பெயர் உரிச்சல் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ், ஆண்டர்பிரினரியல் என்று சொல்கிறோம். அடுத்தது எனூமரேட், வினைச்சொல், லிஸ்ட், வரிசையாக சொல். மென்ஷன் ஒன் பை ஒன், ஒவ்வொன்றாக சொல். எனுன்சியேட் என்றால் அனௌன்ஸ், எனுன்சியேட் என்றால் தெரிவி, ப்ரொக்ளைம், லெட்டர் ஆர் எஸ்டீக், ஒன்றை பேசு அல்லது சொல். எஸ்பெஷலி டிஸ்டிங்க்லி, தெளிவாக. எனுன்சியேட், ப்ரொனவுன்ஸ் கிளியர்லி, தெளிவாக பேச வேண்டும். ஆர்டிகுலேட், தெளிவாக. ஸோ என்டைல், என்டர்பிரைஸ், என்டர்பிரைசிங், என்ட்ரால், என்டைஸ், என்டைட்டி, என்டமாலஜி, என்சுரேஜ், என்ட்ரன்ஸ், என்ட்ரீட், என்ட்ரி, ஆண்டர்பிரினர், எனுமரேட், எனுன்சியேட். இனி அடுத்ததாக என்விரான் என்றால் என்னன்னு சொல்லும் போது சுற்றி இருக்கக்கூடிய, என்க்ளோஸ், சரௌண்ட், சுற்றி இருப்பது. என்விரான் பெயர் சொல்லாக வருகிறது, சரௌண்டிங் ஏரியா. ஸோ என்விரான் ஆஸ் ஆஃப் ஏ சிட்டி, ஒரு நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த என்விரான் என்று சொல்கிறோம். யான் என்றால் காலங்கள் என்று சொல்கிறோம். லாங் பீரியட் ஆஃப் டைம், நீண்ட காலம். யான் அண்ட் ஏஜ், ஒரு காலகட்டங்கள். லாங்கஸ்ட் டிவிஷன் ஆஃப் ஏ ஜியாலஜிக்கல் டைம் கண்டெனிங் டூ ஆர் மோர் இராஸ், பல நூற்றாண்டுகள் அடங்குவதை யான் என்று சொல்கிறோம். எப்பல்லெட் என்று சொல்கிற பொழுது ஆர்னமெண்ட் ஓன் ஆன் த ஷோல்டர், தோளிலே அணியக்கூடிய அணிகலங்களை. இந்த எப்பலாட் என்று சொல்கிறோம் பொதுவாகவே யூனிஃபார்ம், அதில் சில இதெல்லாம் வச்சுருப்பீங்க அடையாளங்கள். எப்பலாட், எபிமெரல் என்று சொல்லுகிற பொழுது குறைந்த காலமே வாழ்ந்திருக்கக்கூடிய. எபிக் என்று சொல்லக்கூடிய, எபிக் என்றால் லாங் ஹீரோயிக் போயம், இதிகாசங்களை சொல்லுவோம். எபிக் என்றால் நாவல், கவிதை, சிமிலர் ஆக்ட் ஆஃப் ஆர்ட், செலிப்ரேட்டிங் த ஃபீட்ஸ் ஆஃப் ஹீரோ, ஒரு கதாநாயகனுடைய, கிருஷ்ணனுடைய அந்த வீர சாகச செயல்களை எபிக் என்றும் சொல்லலாம். அட்ஜெக்டிவ், ரிசம்பிளிங் அன் எபிக் கிராண்ட். எபிக்யூர் என்று சொல்லுகிற பொழுது கனோஷியல், கனோஷியல் என்றால் என்ன? கலைகளில் வல்லவரை கனோஷியர் என்று சொல்கிறோம். கனோஷியர் ஆஃப் ஃபுட் அண்ட் ட்ரிங்க், உணவிலே, சாப்பாட்டிலே, சமையலிலே ருசி பார்ப்பதில் வல்லவர். கோமெண்ட், உணவு. அட்ஜெக்டிவ் எபிக்யூரியன் என்று சொல்கிறோம். எபிக்யூரியன் என்றால் பிலீவிங் தட் பிளஷர் இஸ் குட், இன்பங்கள் தான் நல்லது, சஃபரிங், துயரங்கள் கெட்டது என்று நினைக்கக்கூடியவரை எபிக்யூரியன் என்று சொல்கிறோம். ஷுட் பி அவாய்டட்.
துயரங்களை நாம் சேர்த்து கொள்ளக்கூடாது, இன்பங்கள் தான் நாம் இருக்க வேண்டும், நமக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களை எபிக்யூரியன் என்று சொல்கிறோம். எபிலாக் என்று சொல்கிற பொழுது சிறு பேச்சு, ஒரு டிராமா முடிந்தவுடன் சிறு பேச்சை எபிலாக் என்று சொல்கிறோம். எபிகிராம் என்றால் விட்டி, விட்டி என்றால் லொல்லுத்தனமாக நினைப்பது, ஷார்ட் ஆஃப் சேயிங், யூஸ்வலி ஷார்ட், நகைச்சுவையுடன் சொல்லுவது எபிகிராம். எபிசாடிக் என்று சொல்கிற பொழுது சிறு சிறு கதைகள் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்படுகிறதே, எபிசாடிக் என்று சொல்கிறோம். எபிஸ்டமாலஜிஸ்ட் என்றால் ஒரு பேராசிரியர், நாலேஜ், அறிவை பற்றி, அறிவு புலமையை பற்றி பேசக்கூடியவர், படிக்கக்கூடியவரை எபிஸ்டமாலஜிஸ்ட் என்று சொல்கிறோம். எபிடாப் என்று சொல்கிற பொழுது இறந்தவர்கள் அவர்கள் கல்லறையிலே எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்கியங்கள், வாசகங்களை எபிடாப் என்று சொல்கிறோம். எபிதெட் என்று சொல்கிற பொழுது ஒருவர் மனிதரை பற்றி அல்லது பொருளை பற்றி அதை வார்த்தைகள் மூலமாக எழுதுவதை எபிதெட் என்று சொல்கிறோம். என்கிறன், இயான், எப்பலெட், எபிமிரல், எபிக், எபிக்யூர், எபிக்யூரியன், எபிலாக், எபிகிராம், எபிசோடிக், எபிஸ்டமாலஜிஸ்ட், எபிடாப், எபிதெட். ஸோ நண்பர்களே, என்டைல் என்றால் தேவையானதுகளை செய், என்டர்பிரைஸ் என்றால் புதிய புதிய காரியங்களை சாகசமாக செய்யக்கூடிய விஷயங்களை எபி என்டர்பிரைஸ். என்டர்பிரைஸில் நின்றால் அந்த ஊக்கமும் உற்சாகத்தையும் காண்பிக்கக்கூடிய, என்றால் என்றால் கவர்ந்திழுப்பது, என்டைஸ் என்றால் அதுவும் கவர்ந்திருப்பது, வலியுறுத்துவது, என்டைட்டி என்றால் முழுமையாக ஒன்று இருத்தல், என்டமாலஜி என்றால் பூச்சிகளை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு, என்டரேஜ் என்றால் உன்னுடைய உதவியாளர்களினுடைய குழு, என்ட்ரென்ஸ் என்றால் கவர்ந்திழுப்பது, என்ட்ரீட் என்றால் கெஞ்சுவது, என்ட்ரி என்றால் நுழைவு வாயில், ஆண்டர்பிரனார் என்றால் முதலாளி, எனுமரேட் என்றால் ஒன்றை வரிசையாக சொல், எனுன்ஷியேட் என்றால் தெளிவாக பேசு, என்விரான் என்றால் சுற்றி இருத்தல், யான் என்றால் காலங்கள், பலாயிரம் காலங்கள், எப்புலாட் என்று சொல்லுகிற பொழுது தோளில் அணியக்கூடிய அணிகலங்கள், எபிமெரல் என்றால் குறைந்த காலமே வாழ்ந்திருக்கக்கூடிய, எபிக் என்று சொல்லுகிற பொழுது இதிகாசங்கள், எபிக்யூர் என்றால் உணவு அல்லது குடிக்கும் அந்த சாறுகளினுடைய ருசியில் வல்லவரை எபிக்யூர் என்று சொல்கிறோம். எபிக்யூரியன் என்று சொல்கிற பொழுது இன்பங்களே இருக்க வேண்டும், துன்பங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களை எபிக்யூரியன் என்று சொல்கிறோம். எபிலாக் என்று சொல்கிற பொழுது சிறு உரைநடை பேச்சு, எபிகிராம் என்றால் நகைச்சுவையாக நினைப்பது, பேசுவது, எபிசாடிக் என்றால் சிறு சிறு கதைகள் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டிருக்கிறது, எபிஸ்டமாலஜிஸ்ட் என்று சொல்கிற பொழுது அறிவை படிக்கக்கூடிய பேராசிரியர்கள், எபிடாப் என்று சொல்கிற பொழுது இறந்த கல்லறையிலே வரைந்து எழுதப்பட்டிருக்கக்கூடிய வாக்கிய வாசகங்கள், எபிதெட், எபிதெட் என்று சொல்கிற பொழுது ஒரு மனிதன் அல்லது பொருட்களை பற்றி எழுத்து மூலமாக விவரிப்பது, இது எபிதெட், அந்த வார்த்தைகள், அந்த சொற்றொடர்கள். ஸோ ஹோப் யூர் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட். அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்